Welcome to Tamil Butterflies. இப்போ ரெய்னி சீசன் ஆரம்பிச்சாச்சு, வின்டர் சீசன் கூட ஆரம்பிச்சாச்சு. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்பீங்க. நிறையா சைக்ளோன்ஸ்லாம் வேறு சொல்லிகிட்டு இருப்பாங்க. என்னதான் ரெய்னி சீசன் ஆரம்பித்தாலும் நம்மளுக்கு ஹேர் வந்து காயவே காயாதுங்க. என்ன பண்ணலாம்? என்ன சொல்யூஷன் என்னது இதுக்கு? காயவே காய மாட்டேங்குதே அப்படிங்கிறதுக்கு நான் தான் உங்களுக்கு ஒரு சொல்யூஷனை கொண்டு வந்திருக்கேன். அதுதான் ஃபிலிப்ஸ் ஹேர் ட்ரையர். இதுதான் வந்து எங்களோட ஹேர் ட்ரையர். ஃபர்ஸ்ட் இது அரைவ் ஆகும்போது இந்த பாக்ஸில் தான் வந்துச்சு. ஃபிலிப்ஸ் இந்த பிராண்ட் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப சூட்டபிளான பிராண்டு. இது ஒரு பிராண்டட் பிராண்டு. ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி வாங்கலாம். மோஸ்ட் பை ப்ராடக்ட் ஃபிலிப்ஸ்ங்கிறது ஒரு மோஸ்ட் பை ப்ராடக்ட். எல்லாருமே கண்டிப்பாக நம்பி வாங்கலாம். எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸ் ஒன்றுமே இல்லை. இது ஒரு ஹேர் ட்ரையர் பேர். இது நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்குள்ளே காமிக்கிறேன். ஸோ இது பாருங்கள், இதுதான் வந்து எங்களோட ஹேர் ட்ரையர். வெளியில் காமிக்கிறேன். ஒரு ப்ளக் கொடுத்துருக்காங்க, அப்புறம் வந்து ஒரு ஹேர் ட்ரையர் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஹேண்டியாக இருக்குது. ரொம்ப ஈஸி டு கேரி. எங்கே போனாலும் கேரி பண்ணிக்கலாம். அவசரத்தில் இருந்தீங்கன்னா டக்குன்னு கேரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இதுக்கெலாம் ஈஸியாக இருக்கும். இது எப்படி நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அப்புறம் இதோட ஃபங்க்ஷன்ஸ் என்னன்னு நான் சொல்கிறேன். இங்கே ஒரு ப்ளக் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ப்ளக்கை நம்ம ஒரு ஸ்விட்ச் இருக்கு இல்லையா, ஸ்விட்ச் போட்டு ப்ளக் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கே வந்து ஒரு இது மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து டெம்பரேச்சரு. ஆக்சுவலாக உங்கள் டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் தான் வந்து இருக்கணும். இதுக்கு மேலே வந்து நீங்கள் போகக்கூடாது, ஏன்னா ஹீட் ஆகிடும். எப்போவுமே ஹேர் ட்ரையெல்லாம் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கேல்பில் காமிக்காதீங்க. ஸ்கேல்ப்னால் ரொம்ப உள்ள ஹெட்டுக்குள்ளே போய் காமிக்காதீங்க. வெளியில் ஹேர் கிட்டவே வந்து காமிச்சிட்டு இருந்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமே வந்து நீங்கள் டிஃப்ரென்ஸை வந்து உணரலாம். இது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 1 இயராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்களாம் நினைப்பீங்க, ரிவ்யூஸ்லாம் படிச்சுட்டு, என்ன இது இப்படி போனெல்லாம் ஆகுமே ஹேர் ட்ரையர், அதெல்லாம் நல்லா இருக்காது, நம்மளுக்குலாம் சேஃப் இல்லை அப்படிலாம் நினைப்பீங்க. கண்டிப்பாக இல்லை. ஒரு 1 இயர் யூஸ் பண்ணுற நானே இது பார்த்துட்டேன். கண்டிப்பாக அது மாதிரி எந்த ஒரு பேர்னும் இல்லை, ஒன்றுமே இல்லை. ரொம்ப ஈஸியாக இருக்குது. டக்குன்னு முடி காஞ்சிருச்சு. எவ்வளோ ஃப்ரிஸியாக இருந்தாலும் உங்கள் ஹேரை ஈஸியாக காய வைக்குது. அது ரொம்பவே மோஸ்ட் பை ப்ராடக்ட்டுங்க. இந்த டிசம்பர், ஜான்வரி, பிப்ரவரி மந்தில் கண்டிப்பாக எல்லா கேர்ள்ஸ்க்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமாக ஹேர் ட்ரை ஆகிடும். இதோட காஸ்ட் வந்து 700 rupees. நீங்கள் நான் வந்து உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன்னு சொன்னல, அதில் வந்து நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ வந்து இதோட நான் ஃபோர்ஸ் வந்து காமிக்கிறேன். அதனால தான் இந்த வாட்டர் டம்ளர் வந்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், நான் இதை ஆன் பண்ண போகிறேன். பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு. இந்த ஹேர் ட்ரையர் வந்து எப்படிப்பட்ட ஹேராக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து சூப்பராக காய வச்சிடும் 5 மினிட்ஸ்லேயே. கர்லி ஹேரோ, லாங் ஹேரோ, ஷார்ட் ஹேரோ, இல்லை ஸ்ட்ரெயிட் ஹேரோ, எந்த ஒரு டைப் ஆஃப் ஹேர், எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் டக்குன்னு காய வச்சிடும். ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். அதுவும் நீங்கள் அவசரத்தில் எங்கேயாவது வீட்டை விட்டு ஏதாவது கிளம்புறீங்களோ, அப்போ நீங்கள் ஹேர் ட்ரை பண்ணிட்டு தானே போகணும். அந்த மாதிரி சமயத்துலலாம் இந்த ஃபிலிப்ஸ் ஹேர் ட்ரையர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக பயன்படுற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் டு தமிழ் பட்டர்ஃப்ளைஸ். பாய். Thank you.